चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर आचार्य गौरभक्तवृंद। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी। हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम कृष्णा। राम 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 हरे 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 कृष्ण कृष्ण प्रणति कृष्ण प्रणति யாராவது சொல்றீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. சொல்லின்னு இருக்காங்க மாதாஜி, சொல்லின்னு இருக்காங்க. பிரணதி பிரணிதியா? பிரணதி யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா இல்ல நானே சொல்லிடவா? மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. இன்னைக்கு தாரணஸ்ரீ மாதாஜி வரேன்னு இருக்கிறாங்க நம்ம கிளாஸுக்கு. சுகா பத்தியும் டொனேஷன் பத்தியும் பேச நமக்கு டைம் குறைஞ்சிரும். அதனால நம்ம வந்து மங்களாச்சரணம் முன்னாடியே சொல்லிடலாம், அப்புறம் हरे கிளாஸ். कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथां वाक्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुधा देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरूपस्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयेते करिं यत्कृपातमां वन्दे परमानन्दं माधवं श्रीगुरुं दीनदानं श्रीचैतन्येश्वरं। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। नष्टप्रायेषु उपद्रेषु नित्यं भागवत सेवयां भगवत उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी। शृण्वतां स्वागत कृष्ण पुण्य श्रवण कीर्तनक हृदयतं सोहै अभद्राणि विधुनोति सुकृत सदाम। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த திருமணி வகுப்பு ஷார்ட் பாகவத கிளாஸ்க்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, हरे कृष्ण हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, हरे कृष्णा माताजी। हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா, வாழ்க। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே, ரெட்மிங்கிறதுல ஜானகிராமன் பிரபுவா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் முதிரயேத். அஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பகவதி நைஷ்டிகி. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். நம்ம வந்து மாதாஜி, இப்போ இந்த ஷார்ட் பாகவத்துக்கு பிரணதி சொல்றோம்ல மாதாஜி, இதை தனியா ஏதாவது இதுல போட முடியுமா? சாட் பாக்ஸ்ல எதுல போட முடியுமா மாதாஜி, அல்லது குரூப்ல பிரபு படிச்சாங்க குரூப்ல प्रभु जी நான் போடுறேன் இப்ப போட்டு போடுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து ரொம்ப அழகான சாப்டர் படிச்சோம், குந்தி பிரேயர் 8வது சாப்டர். இப்ப இதுவும் ஒரு ரொம்ப அழகான சாப்டர் தான். இது வந்து பீஷ்மர் கேக்குதா? இப்ப பேசுறேன். இப்ப கேக்குதா மாதாஜி? கேக்குறது மாதாஜி. மியூட்ல இருந்திருக்கேன். ஓகே, நம்ம வந்து இதுவரையிலும் குந்தி பிரேயர் பார்த்தோம். போன 8வது சாப்டர்ல குந்தி பிரேயர் பார்த்தோம். ரொம்ப அழகான ஒரு சாப்டர் பார்த்தோம். எவ்வளவுக்கு அவ்வளவு குந்தி வந்து மனமுருகி பகவான்கிட்ட வேண்டுறாங்கன்னு பார்த்தோம். இப்ப நம்ம அடுத்ததா பார்க்க போறது பீஷ்மரோட பிரேயர் பார்க்க போறோம். இந்த சாப்டர்ல வந்து பீஷ்மர் பிரேயர் இருக்குது. அவர் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்னதெல்லாம் இதுலதான் வரும்.
அது வந்து நம்ம பாகவத்துல குறிப்பிடப்படலைன்னாலும் அவர் சொன்னது உண்மை. அந்த மாதிரி இருக்கிறதுல இந்த 9வது சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம வாசிக்க போறோம். இது வந்து பீஷ்ம தேவருடைய மரணத்தையும் வந்து இதுல வந்து காட்டுது. அவர் வந்து எத்தனை நாள் அம்பு படுக்கையில இருந்தார், யாருக்காவது தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வந்து ஆஹ் அவர் எத்தனை நாள்னா இது குருஷேத்திர போர்க்களத்தை 10வது நாள் அவர் வந்து வீழ்ச்சி அடைந்தார். 10வது நாள் தான் அர்ஜுனனோட அம்பால வந்து அவர் அம்பு படுக்கையில விழுந்தாரு. அதுல இருந்து 51 நாள் அவர் வந்து அந்த அம்பு படுக்கையில இருந்தாரு. நம்ம எல்லாம் ஒரு சின்ன முள்ளு குத்துனாலே நம்ம எல்லாம் துடிச்சு போவோம். அந்த முள்ளு வந்து அந்த இது தாங்க முடியாது. ஆனா அவர் அம்புலயே வந்து அந்த மரணப்படுக்கையா அவர் வந்து தாங்கிட்டு படுத்திருந்தாருன்னா அவருடைய மன திடத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவர் வந்து அதுக்கு பிறகு வளர்பிறை பிறந்து தை மாசம் பிறந்து உத்தராயண காலத்துல அஷ்டமி அன்னைக்கு அவர் வந்து உயிரை விட்டார். அன்னைக்குதான் நம்ம பீஷ்மாஷ்டமின்னு நம்ம கொண்டாடுறோம். அவர் ரொம்ப சிறந்தவர். அவர் வந்து யாரு, அவருடைய தந்தை தாய் பேர் தெரியும் உங்களுக்கு? யாருன்னு சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கங்கையும் சாந்தனுவும் சந்தனு மகாராஜாவுக்கும் கங்கா தேவிக்கும் அவர் பிறந்தாரு. அவர் பிறவியில வந்து ஒரு அஷ்டவசுக்குள்ள ஒருத்தரா இருந்தார். பிரபாசன்ங்கிறது ஒரு பேரு. அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு தப்பு பண்ணிடுறாரு. தன்னுடைய மனைவிக்காக வசிஷ்டரோட காமதேனுங்கிற அந்த பசுவை வந்து அவர் திருடுறதுனால அஷ்டவசுக்களுக்கும் சாபம் கொடுக்குறாங்க. முனிவரால சாபம் கொடுக்கப்படுறது. அதனாலதான் அவர் வந்து பீஷ்மருக்கு பின்னாடி பிறந்த அத்தனை குழந்தைகளும் உடனே இறந்து மோட்சத்தை அடையுது. ஆனா பீஷ்மர் மட்டும்தான் இந்த இதுல வந்து ரொம்ப காலம் வாழ்ந்தவர். எதனால அப்படின்னா அவரு வந்து அவர் தான் திருடுனது. அவருக்காக தான் அந்த பசு திருடப்பட்டது. அதனால அவருக்கு அந்த இது வருது. பீஷ்மர்ங்கிறதோட அர்த்தம் யாருக்காச்சும் தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. என்னது பீஷ்மர்? பீஷ்மர்ங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? அவர் பேர் வந்து பீஷ்மர் கிடையாது, அப்புறமா வந்த பேர் தான் அது. அவர் பேர் வந்து இயற்கையான பேர் வந்து தேவவிரதர். ஓகேவா? அவர் வந்து ஒரு கடுமையான விரதத்தை மேற்கொண்டார். என்ன கடுமையான விரதம்? பிரம்மச்சரிய. அவங்க அப்பாவுக்காக பிரம்மச்சரிய விரதத்தை வாழ்நாள் பூரா அவர் எடுத்துக்கிட்டதுனால அவருக்கு பீஷ்மர்ங்கிற அந்த பட்ட பேர் வந்தது. அதனில அவருக்கு நிறைய பேர், கௌரங்கா, பிதாமகா, கங்கா புத்ரா, மகா மகிமா, கங்கத்தா, குரு ஸ்ரேஷ்டா அப்படின்னு நிறைய பேர்லாம் அவருக்கு இருக்குது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர். அவரை பத்தி தான் நம்ம வந்து இந்த சாப்டர்ல படிக்க போறோம். இப்ப சூத கோஸ்வாமிகள் வந்து இதுல வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன வாசிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நான் வந்து ஸ்லோகம் வாசிக்கிறேன், பின்னாடியே எல்லாருமே சொல்லிடுங்க. ரொம்ப டைம் இன்னைக்கு கம்மியா இருக்கிறதுனால சேர்ந்தே வாசிச்சிடலாம். சூத உவாச்ச இதி பீத பிரஜா துரோகாத் சர்வதர்ம விவிசயா ததோ வினச்சனம் பிராகாத் யத்ர தேவவ்ரதோ அபவத் தேங்க்யூ மாதாஜி. ஒருத்தவங்க மொழிபெயர்ப்பு, ஒரு மாதாஜி மொழிபெயர்ப்பு வாசிங்க, ஒரு பிரபு வந்து பொருளடை வாசிங்க. சூத உவாச்ச, சூத கோஸ்வாமி கூறினார், இது இவ்வாறு, பீத அதனால் அச்சமடைந்து, பிரஜா துரோகாத் பிரஜைகளை கொன்றதால், சர்வ எல்லா தர்ம மத அனுஷ்டானங்கள், விவிசையா புரிந்து கொள்ள, ததக அதன் பிறகு, வினச்சனம் போர் நிகழ்ந்த இடத்திற்கு, பிரகாத் அவர் சென்றார். எத்திர எங்கு, தேவவிருத்த பீஷ்ம தேவர் அபதத் உயிரை விடுவதற்காக படுத்திருந்த. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபு மொழிபெயர்ப்பு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. சூத கோஸ்வாமி கூறினார், குருஷேத்திர போர் போர்க்களத்தில் அதிக பிரஜைகள் கொன்றுவிட்டதை எண்ணி அச்சமடைந்த யுதிஷ்டர் மகாராஜன் படுகொலை நிகழ்ந்த இடத்திற்கு சென்றார். அங்கு பீஷ்மதேவர் ஒரு அம்பு படுக்கையில் படுத்தவாறு
உயிரை விடும் நிலையில் இருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாழ்வார். தாமரை லட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பொருளுரை வாசிக்கிறீங்களா? 9ஆம் அத்தியாயத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விருப்பப்படி பீஷ்மதேவர் உத்தியோக கடமைகளை பற்றி யுதிஷ்டிர மகாராஜனுக்கு உபதேசிப்பார். அத்துடன் பீஷ்மதேவர் உயிரை விடும் தருவாயில் அவரது இறுதியான பிரார்த்தனைகளை பகவானுக்கு அர்ப்பணம் செய்து தொடர்ந்து பௌதிக ஈடுபாடுகளின் பந்தத்தில் இருந்து விடுபடுவார். ஜட உடலை தமது விருப்பம் போல் உகுத்துவிடும் சக்தியை பீஷ்மதேவர் பெற்றிருந்தார். மேலும் அம்பு படுக்கையில் படுத்திருப்பதும் அவரது சொந்த விருப்பமாகும். மாவீரரின் இம்மரணம் எல்லா பெரிய மனிதர்களின் கவனத்தையும் கவர்ந்தது. மேலும் பீஷ்மதேவரின் மரணம் லெஃப்ட் சைடு பாருங்க, லெஃப்ட்ல பாருங்க. மேலும் மகாத்மாவான அவருக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி, லெஃப்ட்ல அவருக்கு தங்களது அன்பையும் பாசத்தையும் மற்றும் மரியாதையையும் காட்டுவதற்காக அவர்கள் அனைவரும் அந்த இடத்தில் கூடினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லி இருக்கிறாங்க, பீதி. நம்ம பீதின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சம்ஸ்கிருத வேர்டு நமக்கு அந்த தமிழுக்கு எப்படி இருந்ததுன்னா, அந்த இதுல இருந்து பீத்த அப்படிங்கறதுல இருந்து இருந்துருக்கு. பீத்த அப்படின்னா இங்க பீதி. பீதினா நமக்கு எல்லாம் தெரியும், அச்சம்னு. அவர் ஹரே கிருஷ்ணா. மியூட்ல சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. மியூட்ல சொல்லிங்க. வைத்தியநாதன் பிரபு மியூட்ல சொல்லிங்க. என்ன சொல்றாங்க, பீதி அப்படின்னு சொல்றாங்க. அச்சமடைந்தார். யாரு அச்சமடைந்தார்? நம்ம யுதிஷ்டிர மகாராஜா அச்சமடைந்தார். எதுக்காக? அந்த பெரிய அந்த குருஷேத்திர வாரில கோடிக்கணக்கான மக்களை இறந்து விட்டாங்க. அத்தனைக்கும் காரணம் தானே. நம்ம குந்தி பிரேயர் லாஸ்ட்லயும் அதுதான் நம்ம படிச்சுட்டு இருந்தோம். எல்லாம் அந்த வீரர்கள்லாம் மரணமடைந்ததுக்கு காரணம் தான் தான். தன்னை ஒருவன் அரசாட்சிக்காக இத்தனை மக்கள் படுகொலை அடைந்ததை நினைச்சு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. ரொம்ப உள்ளுக்குள்ள அவர் உருகிறார். அதனால அவர் என்ன செய்யறாரு, படுகொலை இழந்த இடத்திற்கு சென்றார். அவர் மட்டுமா சென்றார்? இல்ல, எல்லாரும் நிறைய பேர் போனாங்க. அதுக்கு ஏற்பாடு பண்ணதே பகவான் கிருஷ்ணர் தான். ஏன்னா இவர் சமாதானமே அடையல. பகவான் சொல்றாங்க, வியாச பகவான் சொல்றாங்க, எவ்வளவு பேர் சொன்னாலுமே அவருக்கு சமாதானம் அடையல. அதனால பீஷ்மர் மூலமாக அவருக்கு சமாதானத்தை ஏற்படுத்தணுங்கிறது பகவானுடைய விருப்பமா இருக்குது. அந்த விருப்பத்துக்காக அவங்க என்ன செய்யறாங்க, அந்த இடத்துக்கு எல்லாம் போறாங்க அப்படிங்கிறது நம்ம மொழிபெயர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. யாருடைய விருப்பப்படி அப்படின்னா பகவான் கிருஷ்ணருடைய விருப்பப்படி. ஏன் அவர் விரும்புறாரு அப்படின்னா, தன்னை விட தன்னுடைய பக்தர்களுக்கு அவர் முன்னுரிமை கொடுக்கறதுல எப்பவுமே கிருஷ்ணர் தட்டிக்க யாருமே கிடையாது. அவர் தன்னை யாரும் புகழ வேண்டியில்லை, தன்னுடைய பக்தர்களை புகழ்ந்தாலே அவ்வளவு சந்தோஷப்படுவாராம். அந்த மாதிரி அந்த பெருமையை பீஷ்மருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது பகவானுடைய உள் எண்ணம். அதனாலதான் யுதிஷ்டிர மகாராஜனுக்கு அந்த மனக்கவலைய ஆற்றாம வச்சுட்டு இருக்கிறாரு. அவருடைய திட்டம் அது. அதனால அவர் என்ன செய்யறாரு, அவர் அதுவும் இல்லாம யுதிஷ்டிரர் பீஷ்மர் மரணப்படுக்கையில இருக்கிறாரு. அவர் ரொம்ப காலமா மனசுக்குள்ள ஆசைப்பட்டது என்ன, பஞ்ச பாண்டவர்கள் அந்த அரியணையில அமரணும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பமா இருந்தது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது பீஷ்மருடைய இறக்கும் தருவாயில் யுதிஷ்டிர மகாராஜன் ஒரு ராஜ அலங்காரத்தோட அவர் முன்னாடி போனா அவர் உள்ளம் எப்படி இருக்கும், சந்தோஷம் அடையும். அது அவருக்கு காட்டணும் அப்படிங்கிறதையும் பகவானுடைய விருப்பமா இருக்கு. கடைசி நேரத்துல அவருக்கு தரிசனம் கொடுக்கணும். பகவானுக்கு பீஷ்மருடைய இறக்கும் தருவாயில் நேரடியாக அவருக்கு தரிசனம் கொடுக்கணுங்கிறதெல்லாம் பகவானுடைய எண்ணமா இருக்கு. இதுக்காக அவர் என்ன செய்யறாரு, யுதிஷ்டிர மகாராஜனுக்கு அத்தகைய ஒரு கவலையை ஏற்படுத்தி அந்த இடத்துக்கு அவர் அழைச்சிட்டு போறாரு. அப்ப அவங்க போகும் பொழுது இவங்க மட்டும் போகல, நிறைய பேர் வராங்க. ஏகப்பட்ட முனிவர்கள்லாம் வராங்க. திரௌபதி, குந்தி, அரண்மனையில இருக்க அத்தனை பேரும் வராங்க. மற்ற இடத்துல இருந்தெல்லாம் எல்லாரும் வராங்க. அத எதுக்காக வராங்கங்கிறதெல்லாம் பின்னாடி நம்ம பார்க்க போறோம். இப்ப அங்க போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உபதேசம். பீஷ்மர் தர்மருக்கு உபதேசம் பண்றாரு. என்னென்ன உபதேசம் பண்றாரு அப்படின்னு பார்த்தா, அரசியல் சம்பந்தமான விஷயங்கள், அறநெறி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ராஜ தர்மம் எப்படி செய்யணும், பக்தி, இறை பக்தி எப்படி பண்ணணும், அப்புறம் விஷ்ணு சகஸ்ரநாமம் யுதிஷ்டருக்கு தான் சொல்றாரு. அவரு தானே கேட்கிறாரு அந்த கேள்விய, கிமேகம் தெய்வத்தம் லோகே கிம் வாப்பியேகம் பராயணம் அப்படின்னு அந்த கேள்வியை கேட்கறதே யுதிஷ்ட மகாராஜா தான்.
அதுக்கு பதிலாக தான் அவர் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை உபதேசம் பண்றாரு. அப்புறம் தனி மனித ஒழுக்கம், ஒரு மனிதன் எப்படி வந்து தனியா இந்த உலகத்துல வாழணும் ஒழுக்கத்தோட அப்படிங்கிறது, நிர்வாக திறமை, இப்படி எல்லா நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து யுதிஷ்ட மகாராஜனுக்கு உபதேசம் பண்றாரு. இது எதுல வந்திருக்கு அப்படின்னா விரிவா டீட்டெயில்டா வந்து சாந்தி பருவம், அனுசாசன பருவம் மகாபாரதத்துல வந்து டீட்டெயிலா கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து இங்க லைட்டா அதோட இல்லையேன்னு பார்த்தேன். மத்தஜி இதுல ஒண்ணுமே இல்லையேன்னு நினைச்சேன். இல்ல ஒண்ணுமே இல்ல, இதுல எதுவும் கிடையாது. இதுல லைட்டா தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் மகாபாரதம் படிச்சா நமக்கு தெரியும். நம்ம வந்து குறிப்பிட்டு வச்சிருந்தனால நமக்கு சொல்ல தெரியுது. பீஷ்ம தேவர் வந்து என்ன செய்யறாரு, உயிரை விட தருவாயில நேரடியா பகவானை பாக்குறாரு. பார்க்கும் பொழுது பீஷ்ம பிரேயர், நம்ம வந்து இப்ப குந்தி பிரேயர் பார்த்த மாதிரி பீஷ்ம பிரேயரை நம்ம பார்க்க போறோம் இந்த சாப்டர்ல. 32ல இருந்து 42 வரையில் உள்ள அந்த ஸ்லோகங்கள்ல அவருக்கு தொடர்ந்து பிரேயர் பண்றாரு. இந்த மாதிரி ஒரு சுத்த பக்தர்களுடைய தூய பக்தர்களுடைய பிரார்த்தனை எல்லாம் நம்ம படிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த களங்கங்கள்லாம் நீங்கி நம்மளும் அந்த பக்தி நிலையில அடியெடுத்து வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு உருவாகும். அதனால இந்த சாப்டரும் நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர். அவர் எப்படி வந்து பௌதிகத்துல இருந்து விடுபட்டாரோ அது போல நாமளும் வந்து எப்படி பௌதிகத்துல இருந்து விடுபடுவோம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதோட இல்லாம அவர் வந்து தன் விருப்பம் போல உயிரை விடுறதுக்கு சக்தியை பெற்றிருந்தார். அவங்க அப்பாவுக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதியினால நீ எப்ப விரும்புறியோ அப்போ வந்து நீ உயிரை விடலாம் அப்படிங்கிற ஒரு வந்து இதை கொடுத்திருந்தார், வரம் கொடுத்திருந்தார். அந்த நேரத்துலதான் வந்து இவர் வந்து மரணப்படுக்கையில அவர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி அவர் வந்து மரணப்படுக்கையில 51 நாள் இருக்கிறத பார்த்து எல்லா உலகத்துல இருக்க அனைத்து மனிதர்களின் கவனத்தையும் அவர் வந்து கவர்றாரு. அதனால அவர் கடைசி காலத்துல அவருக்கு வந்து உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் மற்றும் மரியாதையும் காட்டுவதற்காக அந்த இடத்துல அனைவரும் கூடினார்கள். யாரெல்லாம் கூடினார்கள்ங்கிறது நம்ம வந்து நாளைக்கு வந்து அந்த சாப்டர்ல படிப்போம். அது வரையில் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து என்ன அவர் வந்து அம்பு படுக்கையில வந்து படுத்திருந்தார் அப்படிங்கிறது வந்து எதுக்காக அவர் படுத்திருந்தார், எதனால அவருக்கு அந்த வரம் கிடைச்சது? என்னது எனக்கு மரணப்படுக்கையில அவரு வெயிட் பண்ணார்ல, எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார் உயிரை விடாம? இந்த உத்தராயணம் வரணும்னு மாதாஜி, உத்தராயணம் வரணும் மாதாஜி, அவர் இச்சா மரணம் அவருக்கு. சாகணும்னு ஆசையா இருந்தது, அதனாலதான் வெயிட் பண்றாரு அவரு. அந்த ஒரு இது அவருக்கு அந்த வரம் உண்டு, இச்சா மரணம். அவருடைய அப்பா அவருக்கு அது மாதிரி வரம் கொடுத்திருக்காரு மாதாஜி. அப்பா வரம் கொடுத்தாரு, எப்போ உயிர் உள்ளன்றது நீ டிசைட் பண்ணிக்கணும். அந்த உத்தராயணத்துக்காக வெயிட் பண்றாரு அவரு. உத்தராயணம் வர்ற வரைக்கும் காத்துட்டு இருப்பாரு மாதாஜி. உத்தராயணம் அறிவுரை சொல்லணும். உத்தராயணம் வர வரையில் காத்திருக்கணும். ஒரு தூய பக்தர்கள் வந்து நல்ல நேரம் பார்க்கணுமா உயிரை விடுறதுக்கு? நம்ம படிச்சிருக்கிறோம், தூய பக்தர்களுக்கு இந்த நேரத்துலதான் உயிரை விடணும்னு ஏதாவது கணக்கு கொடுத்திருக்கிறாரு? அதெல்லாம் இல்ல. ஆனா பீஷ்மர் வந்து வெயிட் பண்றாரு. பகவான் நேரடியா வந்து பகவானுடைய தரிசனமும், அப்புறம் அவர் எப்படி விரும்பப்பட்டாரு, இவங்க வந்து இங்க இருக்கிறாங்க இல்லையா யுதிஷ்ட பாண்டவர்கள்லாம் ராஜ அலங்காரத்துல வர்றதெல்லாம் பார்க்கணும்னு பல காரணங்களுக்காக அவர் வெயிட் பண்றாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய உடல்ல ஓடக்கூடிய அந்த ரத்தம் வந்து யாருடைய ரத்தமா இருக்குது? துரியோதனன் போட்ட சாப்பாடு. அவனுடைய வந்து அதர்மம், அவன் அதர்மியா இருக்கிறதுனால அவனுடைய சாப்பாடை சாப்பிட்டு அவர் உடம்புல வந்து ரத்தம் ஓடிட்டு இருக்கிறதுனால அவர் இந்த உபதேசங்கள்லாம் வந்து யுதிஷ்டருக்கு சொல்லும் போது வந்து திரௌபதி சிரிப்பாங்க. ஏன் அப்ப வந்து அவர் கேட்பாரு, என்ன மகளை சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, அப்ப அவங்க சொல்லுவாங்க, இவ்வளோ அறிவுரை சொல்றீங்களே பிதாமகரே, நான் வந்து இந்த அரண்மனையில வந்து என்னுடைய துகில் உரிச்சப்ப நீங்க அப்ப எங்க போச்சு உங்களுடைய தர்மம் அப்படின்னு அவங்க கேட்பாங்க அந்த கேள்விய. அப்போ அவர் சொல்றது, நீ சொல்றது சரிதான்ப்பா, வந்து ஒரு தப்புமே இல்லை நீ கேட்கறதுல. அந்த நேரத்துல என்னுடைய உடல்ல ஓடிக்கிட்டு இருந்தது என்ன? துரியோதனன் போட்ட சாப்பாடு. அந்த அந்த சாப்பாட்டுனால எனக்கு அந்த அதர்மம் வந்து கண்ணை மறைச்சிருச்சு. நான் வந்து தர்மத்தை எடுத்து என்னால பேச முடியல. அதே சமயத்துல இப்ப அர்ஜுனன் தொடுத்த அம்பால என் உடல்ல இருக்க அத்தனை ரத்தமும் ஒடிஞ்சிருச்சு.
எல்லா ரத்தமும் போயிடுச்சு உடம்புல இருந்து. இப்ப இருக்கிறது வந்து மிச்சம் இருக்கிறது என்னுடைய சொந்த ரத்தம், என்னோட தர்மம் தான் என் மனசுல இருக்குது. அதனால இப்ப என்னால வந்து எடுத்து சொல்ல முடியுது தர்மத்தை பத்தி அப்படின்னு எல்லாம் வந்து பீஷ்மர் வந்து ரொம்ப அழகா சொல்லுவாரு. அதை வந்து நம்ம நாளையில இருந்து படிக்கலாம். யாருக்காவது ஏதாவது சந்தேகம் தான் யோசிச்சு வைங்க. வாஞ்சா கல்பதருப்பியஞ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஏ ஸ்ரீல பிரபுபாதா கி ஏ நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஏ. All glories to the assembled devotees, all glories to the assembled devotees. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Prabhuji, Hare Krishna, Mataji. தூய பக்தர் கூட இல்ல மாதாஜி. ஈஸ்வர் வந்து தூய பக்தர். தூய பக்தர். தூய பக்தர் தான் அவரு. அவரு மகாஜன்ல ஒருத்தர். பகவானுக்காக வெயிட் பண்றாரு. பகவான் அவருக்காக வெயிட் பண்றாரு. பகவான் நிறைய அவர் மூலமா இவனுக்கு சொல்லணும். பகவானும் அவருக்காக வெயிட் பண்றாரு. அவர் வந்து துவாரகைக்கு போறதையே தள்ளி போடுறாரு. அவரை வந்து பார்க்கணும் அப்படின்னு, அவருக்கு வந்து தன்னுடைய கருணையை வழங்கணும் அப்படிங்கிறது பகவானும் வெயிட் பண்றாரு, பீஷ்மரும் வெயிட் பண்றாரு. அவரு தூய பக்தர். கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண.